Hi, welcome to Fahad Views. இன்னைக்கு ஒரு நியூ வீடியோவோட நான் சந்திக்க போறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கு, நீங்களே பார்த்துக்கலாம். சிப்ஸ். இது எல்லாமே சிப்ஸ் தான். ஒரு சிப்ஸ் நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். என்ன பெரிய விஷயம்லாம் இல்லை, சும்மா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடலாமா? Let's begin with Bingo potato chips. எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட போகிறேன்னு பாருங்கள். பொட்டேட்டோ சிப்ஸ் நினைக்கிறேன் வித் க்ரீம் அண்ட் ஆனியன். மாதிரியான இருக்குது ஃப்ளேவர், பட் நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. தான் உங்கள் ஈவினிங் ஸ்நாக்கா. ஸோ பிங்கோ பொட்டேட்டோ மசாலா சிப்ஸ் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் மசாலா டேஸ்ட்டாக இருக்குது, மசாலா மாதிரியே இருக்குது. ஆனால் கொஞ்சம் மசாலா நல்லா ஸ்டஃப் பண்ணிடுறாங்க. அதே பொட்டேட்டோ சிப்ஸ், அதில் மசாலா. ஓ மை காட், கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கு. சில்லி என்னோட கொஞ்சம் ஃபேவரட் ஆல்சோ. எல்லா சாப்ஸு எல்லாமே சாப்பிட்டு சொல்லலாம். ஓ எல்லாமே முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ற ஒரு பேக்கெட்லேருந்து. ஒரு டைப்பான வித்தியாசம் தான், இது டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பிங்கோ பொட்டேட்டோ சிப்ஸ் ஒன்லி சால்ட்டடு. அது என்ன சால்ட்டடுன்னு தெரியல. அது என்ன சால்ட்டட்னு எழுதிருக்கு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு சால்ட் சாப்பிட்டேன். அது எப்படி இந்த ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு தெரியல. நார்மலாக தான் இருக்குது, அப்படி வேணால் சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்தது பார்லி சிப்ஸும் கம்மியாக தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் காற்று அடித்து கொடுத்துருக்குறாங்க. இது என்ன ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா பார்லி பெரி பெரி. ஓ மை காட், செம்ம காரம். எப்பா இவ்வளோ காரம்லாம் சாப்பிட முடியாதுப்பா நம்மளால.
ஸோ இது ஓட கட்டிடலாம். அடுத்தது பொட்டாட்டோ அண்ட் சில்லி. இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஏதாவது ஏற்றிட்டே இருக்கணும் உடம்புக்கு, அப்போ தான் ஃபிட்டாக இருப்போம். நல்லா இருக்கு. ஸோ இது சாப்பிட்டு பார்க்கலாம். டொமேட்டோ அண்ட் சில்லி. டொமேட்டோ எனக்கு பிடிக்காது, என்ன பண்ணுறது, சாப்பிட்டு பார்க்கலாம். இதுவும் ஓரம் கட்டிடலாம். நெக்ஸ்ட்டு பொட்டாட்டோ சில்லி டொமேட்டோ தவிர வேறு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன் இன்க்ரீடியன்ஸ் உங்கள்கிட்ட. பேக்கிங் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பிடிக்கல டு பி ஹானஸ்ட். அடுத்து லாஸ்ட் மேட் ஆங்கிள் ட்ரை பண்ணிடலாம். மேட் ஆங்கிள் கூட எல்லாமே ட்ரையாங்கிள் ஷேப் சிப்ஸ் தான். இதோ பெரிய பெரிய ஃப்ளேவர், இது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு சாப்பிட்ட சிப்ஸே இன்னும் வாயில் இருக்குது பாருங்கள். இது முடிச்சிடலாம், அதெல்லாம் நம்ம அதை சாப்பிட முடியாது, போதும். ஸோ ஃபைனல் இந்த ஸ்மால் கூலிங்ஸோடு முடிச்சிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ கூட பாருங்கள், இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கோட வீடியோ வரேன் நான். இன்ட்ரெஸ்டிங்கோட நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்டு வரேன் நான். இது ஸ்டார்டிங்னால கொஞ்சம் பேசுகிறது கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏதாவது தப்பு இருந்தால், ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஸோ தட் ஐ கேன் ரெக்டிஃபை ஆல் மை ஏரியாஸ். ஓகே, பாய்.